நேற்று நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக வீடியோ முடிக்கும்போது க்ரோ, அதாவது காக்கா முள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள் காட்டுக்குள்ள இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காட்டுக்கு சின்ன பையனை அனுப்பும்போது இந்த முள் எங்களோ குத்திக்கிச்சுன்னா செத்துப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போவோம். போயிட்டு வரேன்ப்பா, காட்டு வேணாம்ப்பா. அப்பா போயிட்டு வரேன்ப்பா. வேணாம்ப்பா. போயிட்டு வரேன்ப்பா. சரிப்பா, பார்த்து போயிட்டு வரேன். சரிப்பா. தம்பி இங்க வாப்பா, சாப்பிட்டு போவா. வா இருப்பா, அறுபது இதுக்குள்ள போயிட்டு வந்துடுறேன். அப்பா என்னாச்சுப்பா எதுவும் பண்ணாதப்பா. முள்ளு கிழிச்சு விட்டுரு. சொன்னேன்லப்பா இந்த முள்ளுக்கு போகாதுன்னு. ஏன்பா இப்படிலாம் ரொம்ப ஐயா இப்படி விட்டுட்டு போயிட்டியா? ஐயா என்னையா இப்படி விட்டுட்டு போயிட்டியா? நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இத்துக்கொண்டு முள்ளா ஃப்ரெண்ட்ஸ். அந்த முள் குத்துனதுக்கு லைட்டாக பட்ட உடனே கூர்மை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முனியில் அப்படியே சதையெல்லாம் வெளியே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது உயிருக்கே ஆபத்தாகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே அந்த வீடியோவில் பார்த்தீங்க. அவங்க அப்பா மைனை எப்படி ஆளுன்னு நிற்கணும். அதேமாதிரிக்க உங்கள் தம்பியை இல்லைட்ட தங்கச்சி யாராச்சும் காட்டு பக்கம் தயவு செஞ்சு அனுப்பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சந்திப்போம். நாளைக்கு கான்செப்ட் நான் இப்போ சொல்கிறேன். பள்ளி, அதாவது ஸ்கூல். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் வீடியோ காணாம பேசுகிறோம். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சொல்லுங்கள். வாண்டலை அடையி மைமா அழக வெப்பமை கலோ கலட்டி கையே ஆனா சொல்ல மாட்டோம் போய் படித்த கள்ளி சட்டினி தொக்க நாங்க ஹவுசிங் போர்டு